ஓம் நமோ வெங்கடேஷாய. திருமலா திருப்பதி இன்றைய அப்டேட்ஸ் பார்க்கலாம். நேற்று நடந்த ஆக்சிடெண்ட்னால சென்னையிலேருந்து திருப்பதிக்கு போகிற சப்தகிரி எக்ஸ்பிரஸ், கருடாத்திரி எக்ஸ்பிரஸ், திருப்பதியிலேருந்து சென்னைக்கு வர சப்தகிரி எக்ஸ்பிரஸ், கருடாத்திரி எக்ஸ்பிரஸ் இன்றைக்கி ஒரு நாள் கேன்சல் செய்திருக்காங்க. இப்போ 6:05க்கு கிளம்புற ட்ரெயினும் கேன்சல்டு. இன்கேஸ் நீங்கள் அதில் வரத்துக்கு பிளான் பண்ணி இப்போ கேன்சல் ஆயிருக்கிறதுனால உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் ரேணுகுண்டாலேருந்து எக்மோருக்கு வர சிஎஸ்எம்டி ரன்னிங் ஸ்டேட்டஸ் தான் காமிக்குது. அதில் கூட ட்ரை பண்ணுங்கள். இந்த கேன்சலேஷன் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் அப்டேட் ஆகிருக்கு. நாளைக்கு எதுவும் இல்லை, ஆஸ் யூஷுவல் ரன்னிங் ஸ்டேட்டஸ் தான் காமிக்குது. இருந்தாலும் நீங்கள் கிளம்புறப்போ ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னொரு இன்ஃபர்மேஷன், ஜென்ரலாக காலையில் ட்ரெயின் இருக்கும் சென்னையிலேருந்து திருப்பதிக்கு போகிறதுக்கு, ரேணுகுண்டாக்கு போகிறதுக்கு, அப்புறம் மத்தியானம் இருக்கும், சாயந்தரம் இருக்கும். சண்டே மட்டும் காலையில் 9:10க்கு நாகர்சோல் எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லிட்டு இன்னொரு ட்ரெயின் காலையில் ரேணுகுண்டா போகிறதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஆப்ஷன் இருக்குது. அது வீக்லி எக்ஸ்பிரஸ், ரெகுலராக வீக்லி எவ்ரி சண்டே போகும். 9:10 போல் கிளம்பும். ரேணுகுண்டா வரைக்கும் அந்த ட்ரெயின் ஆல்மோஸ்ட் ஃப்ரீயாக தான் இருக்கும். ஸோ அதில் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். பிரம்மோற்சவம் முடிஞ்சு இன்றைக்கி துவஜ அவரோகணம் நைட்டு 8 to 10 போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நெய்வேத்தியம், சல்லிம்பு ஆஃப் ஸ்பெஷல் ஜுவல்ஸ் அப்படிங்கிறது ஸ்பெஷலாக போட்டிருக்கிற அந்த நகைகள்லாம் எடுக்கிறது. அதுக்கப்புறமா ஷரவண ஆஸ்தானம் போட்டிருக்காங்க. நைட் பெல், பாகுமானம் டு அர்ச்சகா, சுத்தி ப்ரிப்பரேஷன் ஃபார் ஏகாந்தம் சேவான்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி 8:30 மணிலேருந்து இன்னைக்கு உண்டான தரிசனம் கிடையாது போல இருக்குது, அப்படி தான் போட்டிருக்காங்க. துவஜ அவரோகணம்க்கு அப்புறம் ஏகாந்த சேவா வரைக்கும் பொது தரிசனமே போடலை. நாளைக்கு காலையில் சுப்பிரபாதம் சேவாலேருந்து ஸ்டார்ட் ஆகும். கீழ்த்திருப்பதியில் கொடுக்கக்கூடிய டோக்கன் கூட கொஞ்சமாக தான் கொடுத்தாங்க. ரெகுலராக கொடுக்கறத கம்பேர் பண்ணுறப்போ இன்றைக்கி டோக்கன்ஸ் கூட கோட்டா கொஞ்சமாக தான் கொடுத்தாங்க. அடுத்து நாளைக்கு காலையில் 2 மணி போல் கவுண்டர் ஓப்பன் பண்ணி கீழ்த்திருப்பதிலையும், 6 மணி போல் கவுண்டர் ஓப்பன் பண்ணி ஸ்ரீவாரிமெட்லையும் கொடுப்பாங்க. டோக்கன் தரிசனத்தில் ஏர்லி மார்னிங் டைம் ஸ்லாட்டில் சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கு 2 மணி நேரமும், மத்தியானத்துலேருந்து நைட் வரைக்கும் உண்டான டோக்கன் தரிசனத்தில் சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கு 6லேருந்து 7 மணி நேரமும், 300 ரூபாய் தரிசனம் வர்ச்சுவல் சேவா தரிசனத்தில் நாளைக்கு சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கு 2லேருந்து 4 மணி நேரமும், டைரக்ட் சர்வ தர்ஷனத்தில் சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கு 15 மணி நேரமும் ஆகலாம். இன்னும் ஏபிஎஸ்ஆர்டிசியில் டிசம்பர் மாதத்துக்கு கொடுக்கக்கூடிய பஸ் டிக்கெட்டோடு சேர்த்து 300 ரூபாய் ஸ்பெஷலிட்டி தர்ஷன் டிக்கெட் கொடுக்கல. அப்டேட் எப்போ வந்தாலும் ஷேர் பண்ணுறேன். நேற்று திருப்பதியில் சுவாமி தரிசனம் பார்த்த மொத்த பக்தர்களோட எண்ணிக்கை 71,443 பேர். உண்டியில் சேர்ந்த காணிக்கை 2.52 கோடி ரூபாய். முடிக்காணிக்கை கொடுத்தவங்க 26,948 பேர். ஸோ நாளையிலேருந்து ரெகுலராக எல்லா தரிசனமும் இருக்கும். ஆன்லைனில் கொடுக்கறது, ஆஃப்லைனில் கொடுக்கறது, ஆஸ் யூஷுவல் இன்ஃபான் தர்ஷன், என்ஆர்ஐ தர்ஷன் எல்லாமே கொடுக்கறதுக்கு அலோவ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. டிடிடிலேருந்து வேறு எந்த அப்டேட்ஸ் வந்தாலும் ஷேர் பண்ணுறேன். எஸ்எஸ்பி லைஃப் ஸ்டைல் யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பதி பற்றின அப்டேட்ஸ் தினமும் நான் ஷேர் பண்ணுறது நீங்கள் சுவாமி தரிசனம் பார்க்க போகிறப்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ லைக் பண்ணி நிறைய பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் போய் சேரும். தேங்க்யூ.